டேய் மாப்பிள்ள, காலேஜில் முன்னாடி மாதிரி இல்லைடா. நான் பேசாமல் அப்பா கூட சேர்ந்து விவசாயம் பண்ணலான்னு இருக்கேன். இங்கே தண்ணியே இல்லை, என்ன விவசாயம் பண்ண போகிற? டேய் என்னடா இப்படி சொல்கிற? எங்கள் வீட்டிலலாம் விவசாயம் பண்ணி தான் என்னை படிக்க வைக்கிறாங்க. எங்கள் அப்பாவும் இப்படி தான் கஷ்டப்பட்டாங்க. தண்ணி இல்லாமல், மழை இல்லாமல், சோத்து கூட வழி இல்லாமல் இப்படி தான் கஷ்டப்பட்டாங்க. மழை இப்போ பெய்யுமா அப்புறம் பெய்யுமான்னு காத்திருந்ததான் மிச்சம். வெயில் வேறு இப்படி அடிக்குது. மழையை நம்பி போட்ட விவசாயம்லாம் பாலாக போகுது. டெய்லியும் இப்படி தான் அப்பா புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. அப்போலாம் சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருந்தோம். அப்போ என்னடா பண்ணீங்க? அப்போ தான் தோணுச்சு, கழிவு நீர் எல்லாத்தையும் சேகரித்து வச்சு விவசாயத்துக்கு பயன்படுத்தலான்னு. அப்போது தான் இதை பற்றி அப்பா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொன்னேன். நீங்கள் கூட நினைப்பீங்க கெட்ட வாடை வரும்னு. அப்படிலாம் இல்லை. அதுக்காகத்தான் அந்த தண்ணியை சுத்திகரித்து நாங்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் மழை பெய்கிற தண்ணி எல்லாத்தையும் விவசாயத்துக்காக சேமிக்க ஆரம்பித்தோம். வெயில் காலத்தில் தண்ணி இல்லாதப்போ சேகரித்து வச்ச தண்ணியெல்லாம் விவசாயத்துக்கு நல்லா உதவுச்சு. சேமிச்சு வச்ச தண்ணியை பார்த்து அப்பாவை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கடா. ஆகாயம் இத்தனை நாள் மண் மீது வீடு. டேய் யார்டா ஃபோனில்? டேய் அம்மாடா. ஹலோ அம்மா. ஹலோ, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நம்ம ஏம்மா விவசாயம் பண்ணலை? தண்ணி இல்லாம தான்ப்பா நம்ம விவசாயம் பண்ணல. ஒரு ஐடியா இருக்குமா? பங்காளி சொல்லு பங்காளி. ஆமாயா, விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் பங்காளி. பையன் டவுனுக்கு படிக்க போயிட்டேன் பங்காளி. ஆமாயா, விவசாயம் நல்லா போதியா. கழிவு நீர்னா வச்சு விவசாயம் பண்ணதுக்கு எல்லா காலமும் நான் இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்யா. ஆமாங்கய்யா, ஊவே பண்ணதியா. இது மாதிரி நாடு பண்ணால் விவசாயம் எங்கேயோ போயிரும்யா. இருக்க தண்ணி வச்சு நல்லா பண்ணோம்ல ஐயா. சரி பங்காளி, நான் விவசாயம் பண்ணிட்டு கூப்பிடுவேன் பங்காளி. தண்ணீர் இல்லை என்று கவலைப்படாதீர்கள், இருக்கும் தண்ணீரை வைத்து வாழ கற்றுக்கொள். நாட்டின் முதுகெலும்பாய் விவசாயம், விவசாயத்தின் அச்சாணியாய் விவசாயிகள். விவசாயத்தை நேசிப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம்.